புரந்தரதாசர் ஆராதனத்தை முன்னிட்டு அவர் வணங்கிய கிருஷ்ண பெருமானுக்கு ஊஞ்சல் சேவை செய்து இன்றைய தினம் அலங்காரம் செய்திருக்கின்றேன். பாலகோபால கிருஷ்ணாய நமோ நமக. கிருஷ்ண முராரே கேசவ முராரே மாதவாஹரே முகுந்த கோவிந்த முராரே ஸ்ரீதர தயாநிதே ராதயானி சாரதே ராதா சுமித மதுரதர முராரே ராதா சுமித மதுரதர முராரே கிருஷ்ண முராரே கேசவ முராரே மாதவா ஹரே முகுந்த கோவிந்த முராரே. பாலகோபால கிருஷ்ணாய நமோ நமக.